சப்போட்டா பழம். சப்போட்டா பழத்திலுள்ள சில சத்துப் பொருட்களும் வைட்டமின்களும் இரத்த நாளங்களை சீராக வைக்கும் குணம் கொண்டவை. இவை இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை தடுக்கும் சிறப்பு செயல்பாடு உடையவது. கொலஸ்டிரால் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது இயற்கை மருந்தாகும். தினம் 2 சப்போட்டா பழங்கள் சாப்பிடுவது நலன் பயக்கும். இதயம் சம்பந்தமான கோளாறுகளுக்கு ஏற்ப பாதுகாக்கும் தன்மையும் சப்போட்டா பழத்திற்கு உண்டு. சப்போட்டா பழச்சாறுடன் தேயிலை சாறும் சேர்த்து பருகினால் இரத்த பேதி குணமாகும். சப்போட்டா பழக்கூழ் கோடையில் ஏற்படும் உடல் உஷ்ணத்தை குறைக்கும், தாகத்தையும் தணிக்கும் தன்மையுடையது. தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள் இரவில் படுக்கைக்கு போகும் முன் 1 டம்ளர் சப்போட்டா பழக்கூழ் குடித்தால் நன்கு தூக்கம் வரும். ஆரம்ப நிலை காசநோய் உள்ளவர்கள் சப்போட்டா பழக்கூழ் குடித்து வர, ஒரு நேந்திர பழமும் தின்று வர காசநோய் குணமாகும். மூலநோய் உள்ளவர்களுக்கு, குறிப்பாக இரத்த மூலம் உள்ளவர்களுக்கு சப்போட்டா பழம் நல்ல எளிய இயற்கை மருந்து. பித்தத்தை போக்கும் குணம் சப்போட்டா பழத்திற்கு உண்டு. சப்போட்டா பழத்தை தின்று பின்னர் 1 தேக்கரண்டி சீரகத்தை நன்கு மென்று விழுங்கினால் பித்தம் விலகும். பித்த மயக்கத்திற்கும் இது நல்ல மருந்து. சப்போட்டா கூழுடன் சிறிது சுக்கு, சித்திரத்தை பொடித்திட்டு கொஞ்சம் கருப்பட்டையும் பொடித்திட்டு நன்கு காய்ச்சி குடித்தால் சாதாரண காய்ச்சல் குணமாகும். சப்போட்டா பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு குடல் புற்றுநோய் ஏற்படாது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள் கணிசமாக இருப்பதால் எலும்புகளை வலுப்படுத்தும். சப்போட்டா கூழுடன் எலுமிச்சம் பழச்சாறு சேர்த்து பருகினால் சளி குணமாகும். சப்போட்டா அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் மேனி பளபளப்பாக இருக்கும்.